உண்மையிலேயே ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறின மாதிரி இருக்குது. எல்லா பெட்டிகள் வந்து இப்படி தான் இருக்குது. நான் யாழ் தேவியில் போகிறது இதுதான் முதல் தடவை. காலை வணக்கம் எல்லாருக்கும். ரயில் நிலையமே அமைதியாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நான் வந்திருக்கேன். எல்லாருமே ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஆனாலும் அமைதியாக இருக்குது. ஒட்டு ட்ரெயினுமே இல்லை. இனித்தான் ட்ரெயின் வந்து ஓடவே ஆரம்பிக்கும். நான் இப்போ இங்கேருந்து யாழ்ப்பாணத்திற்கான ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறேன். அதாவது கடந்த 6 மாதத்துக்கு முதல் யாழ் தேவி வந்து திருத்த வேலைகளுக்காக, அதாவது பாதை திருத்த வேலைகளுக்காக இடைநிறுத்தப்பட்டது. குறிப்பாக அனுராதபுரத்துலேருந்து வவுனியாவுக்கான பாதைகள் திருத்தினாங்க. இப்போ திருத்த வேலைகள்லாம் முடிவடைஞ்சு இந்த ட்ரெயின் வந்து இன்றைய நாளிலிருந்து ஆரம்பிக்குது. இன்றைக்கு வந்து பரிட்சாத்தமாக தான் போகுது. வருகின்ற 15ஆம் தேதி, சனிக்கிழமை, ஜூலை மாதம் சனிக்கிழமை 15ஆம் தேதியிலிருந்து தான் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி பரிட்சாத்தமாக இந்த ட்ரையல் போக போகுது. இப்போ வந்து புகையிரதம் வந்துட்டு இந்த புகையிரத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் புதுசாக இருக்குது, எவ்வளவு நேரம் யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கு எடுக்கும், எங்கெங்கெல்லாம் அந்த ரயில் நிற்கும், என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் முழுசாக உங்களுக்கு காட்டப்போகிறேன். வாங்க. எப்படி இருக்குது கதவுகள்லாம் பாருங்கள். கதவு மட்டும் இல்லை, இந்த சீட்டுகளெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல க்ளீனாக வச்சுருக்காங்க. இது தொடர்ந்து இப்படியே இருக்குமெண்டா உண்மையிலேயே ஒரு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு வரலாம். அந்தளவு நல்லாவும் வச்சுருக்காங்க, சுத்தமாகவும் வச்சுருக்காங்க. இது புதுசாக இன்றைக்கு போகிறதுக்காக அப்படின்னு இல்லையா, இது அப்படி தான் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் இதை சரியாக பராமரித்து சரியான முறையில் சாப்பாடு எதுவும் கொட்டாமல், இதெல்லாம் காலை தூக்கி போடாமல் சரியாக நாங்கள் செஞ்சோன்னா உண்மையிலேயே இந்த யாழ்தேவி ட்ரெயினுடைய நிலவை நல்லாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் கூட பெரிய விஷயம் தான். இந்த இதெல்லாம் பாருங்கள், ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து நல்ல அந்த இதெல்லாம் வைக்கிறதுக்கு, அதாவது பாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான இடங்கள். பொதுவாக இங்கே வந்து இந்த சீட்டு வந்து கொஞ்சம் நல்ல முதல் இருந்த விட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இருந்தாலும் இடைவெளி நல்லா இருக்குது. இப்போ 2 பேர் இருந்தோம்னா கால் நிட்டுறதுக்கு, இந்த கால் வைக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி இதோட வச்சுருக்காங்க. வச்சுட்டு நீ தேவையில்லை நம்ம அடித்து வச்சிடலாம். அதோட இந்த இடத்துல நமக்கு சாப்பிட்றவங்களா இருந்தாலும், அதாவது வச்சு லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறா கூட இதில் வச்சுலாம் நல்ல ஹெவியாக இருக்குது. இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இல்லை, நல்லா ஹெவியாகவே இருக்குது, நல்லாவும் இருக்குது. மேல் பக்கம் கூட நல்லா இருக்குது, ஃபுல் ஏசி. இப்படியே இந்த கதவுகள் கூட இந்த மாதிரியான கதவுகள் தான் வச்சுருக்காங்க. இந்த தானியங்கி கதவுகள் தான் நிறையவே இருக்குது. நிறைய அந்த வித்தியாசமான இந்த டிஸ்பிளேலாம் போட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல ட்ரெயின் போகுது அப்படின்றத இங்கே பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. போகும்போது நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். நல்லாயிருக்கு, வித்தியாசமாக இருக்குது உண்மையிலே. இங்கே வந்து வாஷ்ரூம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ரயிலில் வந்து 3rd கிளாஸ் பெட்டி, அதாவது நான் பார்க்குற இந்த மாதிரியான ஆசனங்களும் இருக்குது. இந்த பக்கம் நாங்கள் நேராக பார்க்குறது வந்து இந்த ரயிலில் இருக்கிற சிற்றுண்டி சாலை, கேன்டீன். இது வந்து இன்னும் இயங்கலை. வருகிற 15ஆம் தேதி இந்த ரயில் போகும்போது இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரயிலுடைய நடுப்பகுதியில் இருக்குது. எல்லா பக்கத்தாலையும் வந்து இங்கே சாப்பாடு வாங்கக்கூடிய அளவில் வச்சுருக்காங்க. இங்கே நேராக பார்க்குற அந்த பகுதி எல்லாமே மூடியிருக்காங்க. ஏன்னா அதில் யாருமே இல்லை அப்படின்றதால நாங்கள் போய் வரலாம், அந்த பக்கம் நாங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீட்டில் நீங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான வசதி இருக்குது. அதோட இந்த சீட்டை வந்து நீங்கள் முன்னுக்கு பின்னுக்கு பதிக்கக்கூடிய அந்த வசதியும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொண்டு வர சார்ஜரை நேராக ப்ளக் பண்ணி உங்களோட ஃபோனு அல்லது எதையாவது சார்ஜ் பண்ணவங்க கூட சார்ஜ் பண்ணக்கூடிய வசதியும் இங்கே இருக்குது. இதில் வந்து நிறைய ஊடகவியலாளர்கள் போகிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் போக்குவரத்து அமைச்சரும் இந்த ரயிலில் வந்து பயணம் செய்கிறார். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பயணமாக இருக்க போகுது. நேரம் இப்போ காலை 5:55 ஆயிருக்கு. இப்போ யாழ் தேவி பரிட்சார்த்தமாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே நேராக நாங்கள் அனுராதபுரம் வரைக்கும் இடைவிடாமல் பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுராதபுரத்தில் இருந்து புதிதாக அமைத்த பாதையினூடாக நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். இப்போ வந்து காலை உணவு ரயிலே வழங்கியாச்சு. அதை அப்படியே சாப்பிட்டு கொண்டு நாங்கள் அனுராதபுரம் வரைக்கும் போவோம். போயிட்டு அனுராதபுரத்தில் என்ன நடக்குது, என்ன மாதிரியான நிகழ்வுகள் அங்கே இருக்குது, அதுக்கு பிறகு எவ்வாறு இந்த ரயில் பயணிக்க போகுது அப்படின்றதை நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவிலே காட்டுறேன். ரயில்வே ஸ்டேஷன் இது.
ஒரு பழமையான ரயில்வே ஸ்டேஷன். எப்போவுமே யாழ்ப்பாணம் போகிற புகையிரதம் இந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து கடக்காமல் போக முடியாது. இந்த யாழ்தேவி இந்தியாவால் வழங்கப்பட்ட புகையிரதம் இது. அதுதான் இந்த நிறம். இந்த நிறம் வந்து இந்தியாவில் இருந்து வந்த அதிகமான பெட்டிகளுக்கு இந்த மாதிரியான நிறம் தான் இருக்கும். யாழ்ப்பாணத்துக்கு பாவிக்கப்படுற இந்த யாழ்தேவிக்கு இந்த சிவப்பு, இந்த மஞ்சள், இந்த மாதிரியான ஆரஞ்சு கலர், இந்த மாதிரியான நிறம் பாவிப்பாங்க. அது இந்த ரயிலை பொறுத்தவரையில் மிக நீளமான ரயில் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து முன்பக்கம் தான் பார்த்தேன். முன்பக்கமே பெரிய ரயில்வே ஸ்டேஷனாக இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு புகையிரத நிலையம். பெரிய பிரம்மாண்டமான நிறைய வாகனங்கள் பார்க் பண்ணக்கூடிய பெரிய ஒரு அழகான ஒரு நிலையம். அனுராதபுர புகையிரத நிலையம். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் 3 மொழியிலையும் எழுதியிருக்காங்க. மீண்டும் தன்னுடைய சேவையை ஆரம்பிச்சிருக்கிற யாழ்தேவி இந்த நாளில் வந்து இந்த அனுராதபுர புகையிரத நிலையத்தை கடந்து சென்றதுக்கான நினைவாக ஒரு மரக்கன்று நடப்பட்டிருக்கு. போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன் அவர்கள் அதனை நாட்டி இந்த நிகழ்வை வந்து இந்த அனுராதபுரத்திலிருந்து இப்போ நேராக நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கான அந்த ஆயுதங்களை செய்கிறாங்க. இந்த யாழ்தேவி சேவையானது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கான சேவை 1956ஆம் ஆண்டு தன்னுடைய முதலாவது பயணத்தை ஆரம்பிச்சிருந்தது. அதனைத் தொடர்ந்து யுத்தம் காரணமாக பல வருடங்கள் இது தடைப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு யுத்தம் முடிவடைஞ்சதுக்கு பிறகு இந்த பாதைகள் எல்லாம் சீரமைக்கப்பட்டதுக்கு தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டு கடந்த 6 மாதத்துக்கு முன்பு இந்த வவுனியா வரைக்கான, அதாவது இந்த இடத்துல இருந்து அனுராதபுரத்திலிருந்து வவுனியா வரைக்கான பாதை இந்தியாவினுடைய கிட்டத்தட்ட 800 கோடி இலங்கை ரூபா பெறுமதியில் இது அதாவது திருத்தப்பட்டிருக்கிறது. புதுசாக போடப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். திருத்தத்தை விட புதுசாக போடப்பட்ட பாதையால் நாங்கள் இப்போ பயணிக்க போகிறோம். எப்படி என்னதான் இந்த சேவை இத்தனை வருஷத்துக்கு முதல்ல ஆரம்பித்தாலும் 6 மாதத்துக்கு முதல் தான் நிறுத்தப்பட்டது. இருந்தாலும் சிறப்பாக இந்த வைபவ ரீதியாக இதனை ஆரம்பித்து இந்த ரயிலை வந்து இப்போ இந்த இடத்துல வந்து புதிய பாதையில் கொண்டு போகிறதுக்கான ஆயத்தங்கள் இப்போ இந்த அனுராதபுர ரயில் நிலையத்தில் நடக்குது. அதை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். ஒரு வித்தியாசமான நிகழ்வு. பொதுவாகவே நாங்கள் வீடுகளுக்கு குடி போவோம் அல்லது ஒரு முக்கியமான ஒரு நல்ல காரியம் செய்யும் போது என்னெல்லாம் செய்வோமோ அதே மாதிரி தான் இந்த ரயில் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைபவ ரீதியாக ஆரம்பித்து வச்சுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதுசாக போட்ட பாதை, அதாவது வந்து அனுராதபுரத்துலேருந்து வவுனியாவுக்கான புதுசாக போட்ட பாதையால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். இந்த பாதை வந்து நான் வந்து கொழும்புல இருந்து வரும்பொழுது அந்த குழுக்கள், அந்த ட்ரெயினில் ஒரு வைப்ரேஷன் இருக்குது தானே, அது வந்து இந்த பாதையில் இல்லை. நாங்கள் வந்து பொதுவாக ஒரு நல்ல ஒரு பஸ்ஸில் ஒரு காபட் ரோட்டில் போகிற மாதிரி இருக்குது. அந்தளவு நேர்த்தியாக இந்த பாதை போட்டுருக்காங்க. அழகிங்களா வவுனியா வந்தாச்சு. 12:34. ஓமந்தைக்கு வந்துட்டோம். ஓமந்தை ரயில்வே ஸ்டேஷன். கிளிநொச்சிக்கு நாங்கள் போயிட்டு கிளிநொச்சியில் ஒரு மரம் நடுற ஒரு நிகழ்வு இருக்கான். அதை முடிச்சுட்டு அப்படி நேராக யாழ்ப்பாணத்துக்கு போகிறோம். ஓமந்த ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. நல்ல கார்டன் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. மரமெல்லாம் வச்சு நல்ல புல்லெல்லாம் நட்டு நல்லா இருக்குது. ஓ, வெள்ளை அடிச்சிட்டாங்களா? அட பாவில அவன் சுற்றி பார்க்கலான்ட்டு பார்த்தேன். கிளிநொச்சி வந்தாச்சு. கிளிநொச்சி பெயர் பலகை 1:37. கிளிநொச்சி புகையிரத நிலையம் நல்லா இருக்கு. பெரிய இடம் உண்டு. இந்த பக்கம் அப்படிதான் இருக்கு. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது. யாழ்ப்பாணம் வந்து இறங்கியாச்சு. ஓ, யாழ்ப்பாண ரயில் நிலையம் எவ்வளவு நீளமான நிலையம், யாழ்ப்பாண ரயில் நிலையம். அடே அப்பா. ஓகே, யாழ்ப்பாணம் வந்து இறங்கியாச்சு. ஒரு நல்ல ஒரு பயணம், அழகான ஒரு பயணம், வித்தியாசமான ஒரு பயணம். இதுவரை நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில் இந்த பயணம் ஒரு வித்தியாசமான பயணம். அப்படி யாழ்ப்பாண நகரத்தை அப்படியே பார்த்துக்கொண்டு நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போவோம். இந்த யாழ்ப்பாண ரயில் நிலையத்தில் என்ன நிகழ்வு இருக்குன்னு தெரியலை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு யாழ் தேவி வந்து யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தை வந்து அடைஞ்சிருக்கு. இப்படியே போட்ட பாருங்கள். வணக்கம். என்ன கதை? இளநீ தான் எங்களை வரவேற்றிருக்காங்க. கேமரா கை தான் இருக்கீங்க. ஓகே, யாழ்ப்பாண ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேருந்து வெளியே வந்தாச்சு. இவன் ஒருத்தன் கேமரா பிடிச்சி கொண்டு கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் வாரி. ஆனால் பெரிய ஸ்டேஷனு. ஆனால் இதை விட அன்றாபுரம் ஸ்டேஷன் பெருசு தெரியுமா? அது நிறைய ரயில்கள். ஓ, பெரிய ஸ்டேஷன் அது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. வணக்கம், எப்படி இருக்கீங்க? வடிவா நெடுகளும் பார்க்குறேன். அப்படியா? நேரில் காட்டது சந்தோஷம். ஓகே, சந்தோஷம். தேங்க்ஸ். இங்கே மரம் நட போகிறாங்க போல. இது 3வது மரம். யாழ்ப்பாணத்தில் ஒரு மரம் நடக்கிறாங்க. அன்றாபுரத்தில் நட்டாங்க, அதுக்கப்புறம் வவுனியாவில் இங்கே ஒன்று. ஓகே, போவோம் மரம். இது வவுனியா கதிரவில் மட்டக்களப்பு கல்முனை அடையுங்கப்பா. இங்கே இருக்கு. இந்த லோக்கல் ஆக்களை கொண்டு இறக்குறது அப்படி இருக்கு. அன்னைக்கு இன்னும் இவ்வளோ பெரிய ஹெல்மெட்டா இல்லை அது பெரிய வாரங்களா? இங்கே தான் இல்லை, ஃபோரின். இன்னும் கொடுமையிடாது. சந்திரனுக்காக உண்மை சீரியஸா புதுசு பாருங்க. புதுசு உங்களுக்காக தான். அடே அப்பா. ஐயோ என்ன யாழ்ப்பாண ரோடு கொஞ்சம் அப்படியே அமைதியா இருக்கு. வேற நாள் தானே. ஏன் அமைதி இவ்வளவு அமைதியா இருக்கு? இல்லை, கொஞ்சம் வேலை முடிகிற டைம் தான் ஃபுல்லாக க்ரௌட். கேட்ட திறந்து விடுங்கோ. என்ன பைக்கெல்லாம் நிற்கிது? வாங்கினீங்களா? அப்போ சரி, நமக்கு ஒரு பைக் இருக்காங்க பின்னாடி சுற்றுறதுக்கு. ஓகே, பின்னாடி நமக்கு பைக் ஒன்று இருக்குது. ஓகே, அடுத்த வீட்டில் சந்திப்போம். 2-3 நம்ம நண்பர்கள் வந்திருக்காங்க. இந்த ஃபுல்லாக ட்ரெயின் பாரத வீடியோ எடுப்பாங்க பார்த்தா. எப்போவுமே நாம வந்து சந்திரனோட ஃபேன். அப்போ ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் யூடியூப்ல வந்து வரணும்னு ஆர்வம் தூண்டினா சந்திரனா தான். நான் ஒரு 10 வீடு தள்ளி தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு இவரை சந்திச்சா பிறகு தான் தெரியும் அங்காண்ட வீடு இங்கே வந்து போடுறாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிறைய விஷயம் பார்க்க கிடச்சிது. ஒரு ரயில் பயணத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குமா அப்படின்றது நான் எதிர்பார்க்கல. ஏறினா இறங்கினா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு பயணம். ஆர்ஜி சந்துரு வீல கூட்டினால் ஆர்ஜி மேனகா 2 புறப்படும்.